நேயர்களுக்கு வணக்கம். இந்த மழை காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா யாருக்கு பார்த்தாலுமே வந்துட்டு மூக்கடைப்பு, மூக்கில் தும்மலாக வர்றது, அப்புறம் தொண்டைக்கட்டு, இருமல், மூச்சு இழுக்கிறது, அதாவது டிஃபிகல்ட் பிரீத்திங், ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய இளைப்பு நோய் இதெல்லாம் சீசனாக வரக்கூடியது. இதுக்கு சித்த வைத்தியத்தில் என்னென்ன மருத்துவம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல மூக்கடைப்பு, இந்த மூக்கில் உள்ள அந்த பாலிப்பு, அதாவது மூக்கு செப்டம்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, 2 மூக்கு துவாரத்துக்கு நடுவு பகுதியில் வரக்கூடிய இந்த செப்டம் இருக்கே, அந்த செப்டத்தில் சிறு சிறு பாலிப்புகள் வரும், தசை வளர்ச்சி வரும். அப்படி இல்லாட்டி சளியே நின்றுக்கிட்டு சில கட்டி கட்டியாக திரட்சியாக அப்படி உருண்டையாக நின்றுக்கிட்டு மூக்கு அடைச்சிக்கிட்டு அந்த நோயாளி மூச்சு விட ரொம்ப சிரமப்படுவான். அந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம என்ன செய்யலாம்னா, சிம்பிள், நம்ம வீட்டில் கிடைக்கிற கை மருந்தை வச்சு எப்படி செய்யலான்னு பாருங்களேன். அற்புதமாக பாருங்கள், அந்த காலத்தில் சித்தர் எப்படி கண்டுபிடிச்சிருக்கான்னு பாருங்களேன். இதுக்கு தேவையான சரக்கு, அதாவது மூக்கடைப்பு, அந்த மூக்குள்ள பாலிப்புக்கெல்லாம் போகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இது முருங்கை இலை, அதுக்கு தேவையானது இது முருங்கை பட்டை. இப்போ எப்படி நம்ம இந்த மூக்கடைப்புக்கு, மூக்கில் உள்ள அந்த பாலிப்பு எல்லாம் கரைகிறதுக்கு இதுலேருந்து எப்படி சிம்பிளாக வைத்தியம் பண்ணுவோன்னு பார்ப்போம். இயற்கையாகவே எடுத்து இயற்கையிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அனுபவம் பாருங்கள், மூக்கடைப்பு நின்றும். இந்த முருங்கை இலையை தேவையான அளவு, இந்த நடுக்காம்பெலாம் விட்டுட்டு தேவையான இலைகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நடுக்காம்புகளை விட்டுறணும், மெல்லிசாக இருக்கிறத மட்டும் நல்லா எடுத்துடணும். நான் எனக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஆளுக்கு என்ன தேவையோ அந்த அளவு நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் யாருக்கு தேவையோ அந்த அளவுகளை நீங்கள் கூட்டிக் கொள்வது உங்கள் இஷ்டம். இப்போ தேவையான அளவு முருங்கையில் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக என் உள்ளங்கையில் எடுக்கிறேன். என் உள்ளங்கையே குறுகி பிடிக்கிற அளவு, தட் மீன்ஸ் இது எவ்வளோ பெருசு இருக்குன்னா ஒரு கோழி உருண்டை அளவு இருக்கும். ஒரு கோழி உருண்டை என்ன அளவோ அந்த அளவு இருக்கும் இது பொட்டை. அதே முருங்கை பட்டை ஒரு சுண்டைக்காய் அளவு பட்டை தான் எடுக்கணும். அது இது விடக்கூடாது, பட்டை இந்த இருக்கு பாருங்களா, இந்த மாதிரி பட்டைகளை. இது சுண்டைக்காய் அளவு பாருங்கள், அழகாக சுண்டைக்காய் அளவு வந்துருச்சுங்களா. இந்த சுண்டைக்காய் அளவு இதில் போட்டுடணும். போட்டுட்டு தண்ணி விடணும். தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். முருங்கை இலையும் முருங்கை பட்டையும். நம்ம நினைப்போம் முருங்கை இலை என்ன செய்ய போகுது, முருங்கை இலையாக மூக்கில் இருக்கிறத அகற்றணும், கட்டியை அறுத்து எடுக்கிறதுக்கு 1 நம்பர் மூலிகை இது. இந்த பாலிப்புன்னு சொல்லக்கூடிய கட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டியை கத்தி வச்சு அறுக்கிற மாதிரி அறுத்து எடுத்துரும். நல்ல ஒரு ஆன்டிஸ்பேஸ்மாட்டிக்குங்க முருங்கை இலை. நல்ல ஒரு வலி நிவாரணி, ஸ்பாஸ்மாட்டிக்னா வலி நிவாரணி. அப்படியே மூக்கு அடைச்சிக்கிட்டு நோயாளி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அந்த மாதிரி நேரங்களில் இது ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நீங்கள் அரைச்சி ஊற்றி பாருங்கள், பக்குவம் தான் இதில். நல்லா அரைச்சிடணும், தொக்குள்ளாமல் அரைக்கணும், அதுதான் முக்கியம். அரைச்சிட்டு அப்படியே நல்ல ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கணும். எடுத்துட்டு சொட்டு சொட்டாக நல்லா கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்காது. பாருங்களேன், அப்படியே செமி சாலிடில் தான் இருக்கும். இந்த மாதிரி எடுத்துடணும். இது நான் ஒரு ஆளுக்கு தேவையானது எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சாறு எடுத்துடணும். இதில் எந்த தொக்குமே வரக்கூடாது சார். எடுத்துட்டு அடுப்பை மெல்லிஸில் வச்சு இந்த எக்ஸ்ட்ராக்டை அதில் அப்படியே நம்ம வைக்கிறோம். இந்த சாரை, மூலிகை சாரை வச்சு ஹீட்டு பாருங்கள், ஆவி வருது, ஒரு கொதி வருது சார். இது கொதி வருது பாருங்கள். கொதி வந்துட உடனே எடுத்துடணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் பபிள்ஸ் எப்படி வருது பார்த்தீங்களா, இதுதான் முருங்கை பட்டையிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த இது. அப்படியே எடுத்து வைத்துட்டு ஒரு இரும்பு கம்பியை சூடுபடுத்தணும். அதாவது அந்த காலத்தில் சுருக்கு கொடுத்தல் அப்படின்னு பேர். ஏன் இந்த கம்பி காய வச்சு நம்ம சூடு கொடுக்குறோம் அப்படின்னா, அதாவது இந்த பட்டை சாரை நம்ம இயற்கையாகவே எடுத்துடுறோம். எடுக்கும் பொழுது இது கொதிநிலையை அடையும் பொழுது இந்த மருத்துவ கூட்டுப்பொருட்களானது ஒன்று சேர்ந்து மிக அழகாக வேலை செய்யும். அதற்காகத்தான் அதை லைட்டாக ஹீட் பண்ணுவது. இந்த கம்பி காய வச்சு சூடு ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ஒரு மருந்து நச்சுப்பொருள் இருக்கக்கூடாது. இப்படி வைத்து கொண்டு சுருக்கு கொடுத்தால் இந்த பார்த்திங்களா ஒளி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே சுருக்கு கொடுத்து இந்த இரும்பு கம்பியினோட தன்மை அதில் பதிய வேண்டும். அந்த சவுண்டு பார்த்திங்களா, உஷ்ன்னு அந்த சவுண்டு. சுருக்கு கொடுத்தாச்சு. சுருக்கு கொடுத்துட்டு இதை பார்த்துட்டிங்கன்னா அப்படியே பாருங்கள், செமி சாலிடாக இருக்குது. அப்படியே இதில் எதுவுமே நிற்காது, அப்படியே இருக்கும். இந்த பாருங்கள், மருந்து ஒரு பங்கு இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணுவதன் காரணமாக அதோட பொட்டன்சி தன்மை, வீரியத்தன்மை அதிகரிக்கும். இந்த கம்பி காய சுருக்கு கொடுக்கும்போது அது நச்சுத்தன்மை நீக்கப்படும். அப்போ நம்ம தெளிவாக மூக்கில் விடலாம். ஏன்னா
மூக்கு, கண், காது எல்லாமே தொண்டைக்குள்ளே நம்ம வந்து உள் மருந்தாக போயிடும். அதனால தான் நம்ம இந்த நச்சு முறிக்கிறோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த பாருங்கள், அழகாக பாருங்கள், அப்படியே சொட்டு சொட்டாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா ட்ராப்ஸ் மாதிரி வருதுங்களா? இந்த பாருங்கள், அப்படி ட்ராப் பை ட்ராப் வருமில்ல, இதுதான் செமி சாலிடு பதுவம். இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நோயாளி மூக்கு அடைச்சிட்டு அந்த பாலிப்பு உள்ள அந்த நோயாளிக்கு இந்த சொட்டு மருந்தை அப்படியே அண்ணாக்க வைத்து எந்த மூக்கு துவாரத்தில் அடைப்பு இருக்கிறதோ அதில் 10 துளிகள் விட வேண்டும். அடைப்பில்லாத மூக்கில் ஒரு 8 துளி விட வேண்டும். அப்படியே அவன் மட்டமலாக்க படுத்துக்கொண்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே அப்சர்வேஷனில் நோயாளி இருக்கணும். இப்படி இருக்கிறனால அவருக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மூக்கு அடைப்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த அடைப்புள்ள தசைகளானது அப்படியே டைல்யூட் ஆயிரும். அதாவது தூசி இருக்கலாம் அல்லது சளி கட்டியாக இருக்கலாம். அப்படி இல்லை, அவர் மாத்திரை சாப்பிட்டு அதன் காரணமாக ஒரு அலர்ஜி ஏற்பட்டு அந்த தண்டு வடம் வீங்கி இன்ஃப்ளமேஷன் அதாவது நல்ல இந்த முருங்கை பார்த்திங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்குங்க. இந்த முருங்கை வந்து பார்த்துட்டு நம்ம லேசாக நினைக்கிறோம், இந்த முருங்கையிலே வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்கு. நல்ல வீக்கம் இருந்தாலும் சரி, கட்டி இருந்தாலும் சரி, கடலைகள் இருந்தாலும் சரி அப்படியே கரைச்சி விடும். அந்த அளவுக்கு புனிதமானது. தும்மல், ஸ்னீசிங்னு சொல்கிறோம்ல, காலைல எழுந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தன் நோயாளி அப்படியே தும்மிக்கிட்டே இருப்பான், அப்படியே கண்டினியூவாக தும்மிக்கிட்டே இருப்பான் நான் ஸ்டாப்பாக. அந்த மாதிரி கண்டிஷனுக்கு இந்த மூக்குல வந்துட்டு இந்த துவாரத்தில் விட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு விட்டாலே அவருக்கு மிக அற்புதமாக இருக்கும். நான் என்னுடைய கிளினிக்கில் வர்றவங்களுக்கு இலவசமாகவே இதை சொல்லி கொடுத்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வாங்க அப்படின்னா, இன்றைக்கும் எனக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் சொன்னீங்க அது மாதிரி செஞ்சு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோனில் வருது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் இப்படி மூக்கடைப்பை நிற்கிடலாம்.